வெல்கம் டு ட்ரிபிள் எஸ் சமையல். இன்றைக்கி மைதா மாவு வச்சு பாதுஷா செய்ய போகிறேன். அதுக்கு என்ன தேவைன்னு பாருங்கள். ஒரு கப்பு மைதா மாவு ஜலிச்சு வச்சுருக்கேன். அது இதில் கொட்டிடணும். அப்புறம் ஒரு பிஞ்ச் உப்பு, கொஞ்சமாக இட்லி சோடா மாவு, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு தயிர், அப்புறம் நெய் ஊற்றணும். இதில் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு உங்களுக்கு பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நெய் நல்லா இதை நல்லா பிசைஞ்சிட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா அந்த பாருங்கள், இப்படி பிடிக்க வரணும். அந்த அளவு பிசையணும். கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி பிசையணும். உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சர்க்கரை அரை கப் அளவு, அரை கப்புக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இதை இதில் போட்டுற போகிறேன். போட்டுட்டு தண்ணி பாருங்கள், தண்ணியும் அரை கப் அளவு ஊற்றி சர்க்கரையில் ஊற்றிட போகிறேன். ஊற்றி கேஸ் பற்ற வச்சுருவேன். இங்கே பாருங்கள், மாவு பிசைஞ்ச பாருங்கள். நான் கொஞ்சம் மாவு தான் பிசைஞ்சிருக்கேன். இதை நல்லா உருட்டிட்டு நல்லா உருண்டு ஷேப் வந்தோடனே அதில் நல்லா இது வச்சு அழுத்திட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாதுஷாவை ரவுண்ட் பண்ணி நல்லா தட்டை பண்ணி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். கேஸை ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அதுவாக எழும்பி மேலே வரும். இங்கே பாருங்கள், சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. இதில் கேசரி பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன். ஃபுட் கலர் கேசரி பவுட்ரு கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதனால் இப்படி இருக்குது. இந்த பாருங்கள், கொதிச்சுது. சர்க்கரை பாகு வந்துடுச்சு. ரொம்ப பாகு வரக்கூடாது. ஒரு கம்பி, லைட் கம்பி பாகு அளவு வந்தால் போதும். இதை கேஸை நிறுத்திட போகிறேன். நிறுத்திட்டு இது வெந்த உடனே திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு இது வெந்த உடனே கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஆறின உடனே இதில் போட்டுடணும். நான் உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெயில் வறுத்துட்டு அந்த ஜீராவில் ஊற வச்சுருக்கேன். இவ்வளோ அழகாக ஊறி இருக்குது பாருங்கள். இது ஒரு 4 hours ஊறணும். நல்லா ஊறிச்சின்னா நல்லா சூப்பராக பாதுஷா அழகாக மெத்துன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஒரு 4 மணி நேரம் ஊறணும். இந்த டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டிங்குன்னு வச்சுருங்க. தேங்க்யூ வெரி மச்.